ரைட். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது எம்ஆர்ஐ பேக்குக்கு நெக்குக்கு ரெண்டுக்குமே பார்க்க போகிறோம். இந்த எம்ஆர்ஐ மிஷின் வில் டேக் சைட் வேஸ்லேயும் ஒரு வியூ எடுக்கும், இப்படி ஒரு வியூ எடுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது டிஸ்கில் வந்து எதுவும் பல்ஜ் இருக்கா, அந்த ஆன்லஸ் சொல்லுவாங்க, அதில் எதுவும் டேர் ஆகி அந்த உள்ளுக்குள்ளே இருக்க நியூக்ளியஸ் அந்த லிக்விட் வெளியில் வந்துருச்சா, அந்த நரம்பில் அதை அழுத்திக்கிட்டு இருக்குதா, அது எல்லாமே நம்ம எம்ஆர்ஐயில் பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொன்று அந்த டிஸ்க் டெசிகேஷன் சொல்லுவாங்க. டிஸ்க்கு வந்து நார்மலாக எம்ஆர்ஐயில் எடுக்கும்போது பிரைட்டாக தெரியும், அந்த ஃப்ளூயிட் கண்டென்ட் கம்மியாச்சுன்னா அதுக்கு வந்து டார்க்காக காமிக்கும் அந்த எம்ஆர்ஐ இமேஜ். மூணாவது அந்த டிஸ்கில் வந்து நமக்கு எக்ஸ்ரேல தெரியும், வெறும் அந்த ஜாயிண்ட் ஸ்பேஸ் தான் தெரியும், அதிலே தேய்மாக இருக்குது. அந்த டிஸ்க் எவ்வளோ தூரம் தேஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம எம்ஆர்ஐயில் பார்க்கலாம். திஸ் இஸ் தி பேக், இது வெர்டிப்ரா எலும்பு, நடுவில் இருக்க தான் டிஸ்க்கு. ஹெல்த்தி டிஸ்க் வந்து இட் வில் பி பிரைட் இன் an எம்ஆர்ஐ. நான் இந்த பார்ட் பார்த்தீங்கன்னா இட் இஸ் கோன் a bit darker as compared to these two. இது காரணம் அந்த உள்ள லிக்விட் கண்டென்ட் கம்மியாக இருக்குது. இட்ஸ் கால்ட் as desiccation சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த டிஸ்க் பார்த்தீங்கன்னா இட்ஸ் காட் desiccation plus you can see the disc is actually bulging. It's got a protrusion as well.